ஹாய் கைஸ், நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரை காலவாசல் பைபாஸ் ரோட்டில் உள்ள மெட்ரோ ஷூஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மியாவ் ட்ரக் அப்படின்ற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கும். இங்கே கடைன்னு சொல்லக்கூடாது, இது ஒரு ட்ரக்கு. இந்த ட்ரக்லேயே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ட்ரக்கோட தீம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக லைட்லாம் பண்ணி ஒரு மாதிரி ஒரு ஒரு வைபான ஒரு பிளேஸாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக குட்டியாக ஒரு சின்ன டைனிங் சைடில் வந்து ஒரு 2 டேபிள்லாம் போட்டு சின்ன ஒரு டைனிங் செட்டப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட ஸ்பெஷல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட காம்போஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்ன காம்போன்னு கேட்டிங்கன்னா சைனீஸ் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொஜிட்டோஸ், அதுக்கப்புறம் கிராப் லாலிபாப், இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 2 காம்போவை நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட பபுள் ஷேக் வந்து இங்கே நல்லாயிருக்கும் தெரிஞ்சு நாங்கள் பபுள் ஷேக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆர்டர் பண்ணியிருந்தோம். பபுள் ஷேக்கில் நிறையா வெரைட்டிஸ் இங்கே வச்சுருந்தாங்க. ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா, சாக்லேட், குக்கீஸ் வித் சாக்லேட், அந்த மாதிரி நிறையா ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஸ்காட்ச் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இவங்க சைனீஸ் சிக்கன் ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைனீஸ் சிக்கன் ரைஸில் அந்த ஒரு டாஸ்ட் கிரேவி போட்டிருந்தாங்க. அந்த கிரேவி ப்ளஸ் அவங்களோட மியாவ் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா அது ரெண்டையும் சாப்பிட்றப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த கிராப் லாலிபாப் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மியாவ் ட்ரக்கில் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த கிராபுக்குள்ளே உள்ள அந்த மீட்டை எடுத்து அப்படியே அதை பிடிச்சி அதை வந்து ஃப்ரை பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக குக் ஆகிருக்கு. வெளியே மட்டும் அந்த குக் நம்ம உள்ளேயும் நல்லா குக் ஆகி செம்மையாக குக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட ஜூஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொஜிட்டோஸ், இந்த பபுள் வந்து ரெண்டுமே அல்டிமேட்டாக இருந்தது. அதுவும் அவங்களோட அந்த செட்டப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த செம்மையாக இருக்கும். அந்த ரவுண்டாக வந்து போட்டு ஒரு மாதிரி அந்த பல்புக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கிளாஸ் வேறு அது ஒரு மாதிரி விழுந்துருமோ அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பர்சனலி எனக்கு எது ரொம்ப பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா இவங்களோட லெமன் மின்ட் மொஜிட்டோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஓவராலாக எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. இவங்களோட டாஸ்டு ஃப்ரைட் ரைஸாக இருக்கட்டும் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. யாராவது பைபாஸ் சைட் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.